அடடா, இந்த மலைக்கு சூடாக ஏதோ சாப்பிட்டே ஆகணுமேனு உள்ள கிச்சனுக்கு போனால் சிக்கன் வாங்கி வச்சுருந்தாங்க. சரி குழம்பு செய்யலான்னு சொல்லிட்டு குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம், ஒரு ஏலக்காய், பெருஞ்சீரகம், அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு 2 கைப்பிடி வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டேன். உப்பு போட்டால் சீக்கிரமாக வதங்கிடும்னு சொல்லி உப்பும் போட்டுட்டேன். அப்புறம் 2 தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டேன். தக்காளி வதங்கினோடனே அதை கொஞ்சம் மசிச்சு விட்டு 1 kg சிக்கன் மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் உள்ளே சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். வதக்கினோடனே சிக்கன் தண்ணி விட ஆரம்பிச்சிது. அப்புறம் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் எடுத்து 2 டேபிள் ஸ்பூன் போட்டேன். கரம் மசாலா 1 டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா பரட்டி விட்டேன். சிக்கனை நல்லா உப்பு காரணம் ஏறின உடனே 2 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா குழம்பு கொதிக்க வச்சேன். குழம்பு கொதிச்ச உடனே அதில் தேங்காய், இஞ்சி, பூண்டு, பெருஞ்சீரகம், கொஞ்சம் மிளகு போட்டு அரைச்ச பேஸ்ட்டையும் கலந்து குழம்பு நல்லா கொதிச்ச உடனே குக்கர் மூடி போட்டு 1 விசில் வச்சு இறக்குனா சுவையான சிக்கன் குழம்பு ரெடி.